வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா Farmtrac 45ங்க 45 HP வண்டி வேல்யூ மேக்ஸு. இது பார்த்தீங்கன்னா 2019 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு புக்கு பேப்பரில் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பரு பெட்டுக்கு ஃபுல் செட்டு அவைலபிளாக இருக்குதுங்க. வண்டி ரன் ஆகிருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 540 மணி நேரம் ஓடி இருக்குதுங்க. நல்ல தெளிவான வண்டி. பார்த்தீங்கன்னா டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 95% கண்டிஷனில் இருக்குதுங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க, பவர் ஸ்டேரிங் அவைலபிள் ஆகுது. வேல்யூ மேக்ஸுங்க, நல்லா தெளிவான வண்டி, சூப்பரான ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. டெய்லரு, கொக்கி, பருப்பு பொட்டி, தட்டு மிஷின் இதெல்லாம் ஏற்றிட்டிங்கன்னா மைலேஜ் லெவலில் சூப்பராக இருக்கும். ஃபார்ம்ட்ராக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் அடிச்சுக்க முடியாதுங்க. ரோட் ரன்னிங்லேருந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மைலேஜ் சூப்பராக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இது 45ங்க, இன்னும் மைலேஜ் லெவலில் நல்லாயிருக்கும். இந்த வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி விவசாயி தாங்க. அவருடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிக்கங்க.